வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் அடுத்த 5 நாட்களுக்கு எந்தெந்த மாவட்டங்கள் இடியுடன் இகனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்பு தற்போது கொடுக்கப்பட்டாங்க. தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகம் மட்டுமே இல்லாமல் எந்தெந்த மாநிலங்களுக்கு தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகம் மட்டுமே இல்லாமல் பிற மாநிலங்கள் தற்போது தென்மேற்கு பருவ காற்றின் காரணமாக கனமழை கொட்டி தீர்த்து வந்துட்டு இருக்கு. முக்கியமாக டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் தற்போது ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் பார்க்கும்போது திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் தற்போது சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்து வருவதன் காரணமாக திருப்பத்தூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் தற்போது சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டி தீர்ப்பதன் காரணமாக வாழை மரங்கள் எல்லாமே வேரோடு சாய்ந்து வந்துட்டு இருக்கு. அதே போன்று நாளை நாட்கள் ஜூன் மாதம் 8ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக தமிழக பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பசலனம் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் நாளை நாட்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக அடுத்த 4 நாட்கள் ஜூன் மாதம் 9, 10, 11 ஆகிய நாட்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. அதே போன்று கேரளா, கர்நாடகா கடலோர பகுதியில் மற்றும் லட்சத்தீவு பகுதியில் சூறாவளி காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மத்திய கிழக்கு அரபிக்கடல், தெற்கு மகாராஷ்டிரா மற்றும் கோவா கடலோர பகுதியில் சூறாவளி காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என நாளை நாட்கள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.